ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் இஸ்கேரி ஐடியாஸ் கனரின் அன்பான வணக்கங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆலப்புழாவில் போட் ஹவுஸில் நாங்கள் இப்போ போயிட்டுருக்கோம். மதியம் ஆயிடுச்சு. மதிய நேரத்தில் நாங்கள் இன்னும் சாப்பிடலை. இப்போ பார்த்திங்கன்னா கடல் சந்திக்கிற இடத்துல நம்மளோட போட்டை கொண்டு போகிறாங்க. பொதுவாக ஒரு லிமிட்டட் அந்த லாஸ்ட்டு பாருங்கள் ஒரு போட்டு தெரியும், அந்த போட் நிற்கிற இடம் வரைக்கும் தான் கூட்டிகிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஃபுல்லாகவே கடல் வந்துடும். அதனால் அங்கிட்டு நம்மளை கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. அதுதான் எண்டு. அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் திரும்ப ரிட்டர்ன் இந்த சைடில் எங்கேயாவது ஒரு ஓரமாக நம்மளை நிப்பாட்டிட்டு தான் நம்மளுக்கு மதியம் சாப்பாடு தருவாங்க. ஆனால் நாங்கள் மதியம் சாப்பாடு சாப்பிட்டுட்டு தான் அதுக்கப்புறம் எங்களுக்கு இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போனாங்க. இந்த வழியாக தான் நாங்கள் வந்தோம். ஆனால் ஓரமாக நிப்பாட்டிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் இந்த இடத்துக்கு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட போட்டு போயிட்டுருக்கு. இதை பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லா போட்டுமே போயிட்டு ரிட்டர்ன் ஆகிட்டுருக்கு. பொதுவாக ஆலப்புழாவுக்கு போட் ஹவுஸில் போகணும் அப்படின்னு கண்டிப்பாக எல்லாேருக்கும் ரொம்ப ஒரு ஆசைகள் இருக்கும் இல்லையா. ரொம்ப ஒரு அழகான ஒரு இடங்க இது. தண்ணியிலே தான் நம்ம போயிட்டுருப்போம் போட்டில். ஆனால் நம்மளுக்கு இங்கே நல்ல வசதிகள் சுற்றி இருக்குது. இடையில நம்மளுக்கு கடையில் ஹோட்டல்ஸ்லாம் வச்சுருக்காங்க, கடைகள் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு மசாஜ் ஏதாவது பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரி மசாஜ் சென்டரும் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சர்ச்சஸ்லாம் நான் நிறையா பார்த்தேன். அப்புறம் ஸ்கூல் ஒன்று பார்த்தோம் நாங்கள். இந்த 2 சைடுமே ஜனங்கள் வசிக்கிறாங்க. அழகான ஒரு ரோடு போகுது. ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருந்தது. நாங்கள் நல்லா சாப்பிட்டுட்டு மதியம் இந்த இடத்துக்கு நாங்கள் போகிறதுல எங்களுக்கு சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் அந்த சைடில் கூடி தான் ஒரு ஆறு மாதிரி வந்தது. அந்த சைடில் கூடி தான் எங்களை கூட்டிகிட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ நம்ம லாஸ்ட்டில் போகிறோம். இன்னும் ஒரு 2 போட் நிற்கிது பாருங்கள் லாஸ்ட்டாக. அவ்வளோ தூரம் நம்மளோட போட்டு போகுது. ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது இதில் நம்ம போகிற அந்த ஒரு அனுபவம். ரொம்ப ஜாலியாக பாட்டு பாடிட்டு நாங்கள் விளையாண்டுட்டு ஏதாவது ஜாலியாக குரூப்பாக போனோம் அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னோடய பொண்ணு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துட்ருக்கா. ஏன்னா நம்மலாம் இதெல்லாம் என்றைக்காவது ஒரு நாள் தான் நம்ம இதெல்லாம் வருவோம் இல்லையா. ஸோ நம்மளுக்கு பார்க்க சான்ஸ் கிடைக்கிறப்ப கண்டிப்பாக ரொம்ப பொறுமையாக அழகாக அந்த கடலோட அழகை நம்ம ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் எத்தனையோ போட்டுங்க ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலில் இருந்தது. அதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப சூப்பராகவே இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் ஓரளவுக்கு அந்த கடலுக்கு நடு மத்தியில் நாங்கள் வந்துட்டோம். குட்டி குட்டி போட்லாம் இங்கே நிறையா போகுது. அது மட்டும் இல்லை, நான் இன்னொன்று ஒரு போட்டு எடுத்திருந்தேன். அவங்க பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்தில் அந்த போட்டில் வரீங்களான்னு சொல்லி நம்மள்கிட்ட கேட்குறாங்க. அதில் நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டு அந்த இதில் நம்மளுக்கு ரவுண்ட் அடிப்பாங்க. ஒரு மாதிரி நல்லாயிருக்கும் அந்த போட்டு பார்க்குறப்ப. ஆனால் எங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருந்தனால நாங்கள் அதில் எதுலேயுமே நாங்கள் அதில் ஏறலை. அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் நேரம் ஓரமாக எங்களோட போட்டு நிப்பாட்டி இருந்தாங்க. கொஞ்சோண்டு அப்பளம் இருந்தது. அந்த அப்பளத்தை நாங்கள் பிச்சு தண்ணிக்குள்ளே போட்டுட்ருந்தோம். பாருங்கள் எவ்வளோ மீன் சாப்பிட்டுட்ருக்காங்கன்ட்டு. இதை பார்க்குறப்ப எங்களுக்கும் சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் ஓரமாக டாக்லாம் இருந்தது. மீதி கொஞ்சம் நாங்கள் சாப்பிட்ட அந்த எலும்பு இதெல்லாம் இருந்ததை ஃபுல்லாகவே நாங்கள் டாகுக்கு போட்டுட்டோம். எங்கள் ஷீலா அந்த போட்டை முன்னாடி உட்காந்து ஓட்டி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டேன். அதனால் அவளை வச்சு ஒரு சின்னதாக ஒரு வீடியோ நான் எடுத்திருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பாப்பா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக அதை போட்டை ரன் பண்ண ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். ரொம்ப அழகாக எங்கள்கிட்ட போட்டில் இருக்கிறவங்க சூப்பராக பேசிட்டு வந்தாங்க. நாங்களும் அவங்களோட பேசிகிட்டே வந்தோம். இன்னொரு போட்டு போயிட்டுருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இந்த சைடில் நம்ம போகிறப்ப நிறைய வெரைட்டிஸ் போட்டு நம்ம இங்கே நம்மளால் பார்க்க முடியுதுங்க. குரூப்பாக வந்தோம் அப்படின்னு ஏற்கனவே நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன். குரூப்பாக வந்தோம் அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு அழகான ஒரு போட்டு கிடைக்கும். போட் நம்மளுக்கு பெருசாக ஆக ஆக அதுக்குரிய ரேட்டுமே மாறுபடும். சரியான ஒரு கொஞ்சம் அதாவது இப்போ மணி பார்த்திங்கன்னா ஒரு 3:30 ஆயிடுச்சு. வெயில் கரெக்டாக நாங்கள் உட்காந்துருக்கிற இடத்துல தான் வெயில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஹீட் இறங்க ஆரம்பிச்சிச்சு. ஆனாலும் நாங்கள் கீழே போகலை, மேலேயே உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். இப்போ நான் எங்களோட ரூமுக்கு நான் வந்திருக்கேன். இதுதாங்க ஒரு பெட்ரூம். போட்டு ஹவுஸில் இது ஒரு அழகான ஒரு பெட்ரூம். நாங்கள் பேக்கெலாம் வச்சுட்டு அப்புறம் மேலே தான் உட்காந்துருந்தோம். சைடில் பார்த்திங்கன்னா
நம்மளுக்கு இந்த தண்ணி போகிறதெல்லாம் நம்ம இங்கேருந்து படுத்துட்டுமே நம்ம வந்து பார்க்கலாம். ஆனால் ஏசி வந்து மார்னிங் எதுவுமே போட மாட்டாங்க. ஈவினிங் நைட்டு கரெக்டாக ஒரு 8 மணிக்கு தான் வந்து ஏசி போடுவாங்க. ஏன்னா சார்ஜ் ஏற்றுவாங்க. சார்ஜ் ஏற்றுறப்ப தான் நம்மளுக்கு வந்து ஏசி வந்து ஆன் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வேணும்னா நம்ம ஃபேன் போட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு அழகாக வந்து வரலாம். இதுதான் பாத்ரூம். வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சுருக்காங்க போட்டுக்குள்ளேயே. ரொம்ப சிம்பிளாக நீட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிரர் வச்சுருக்காங்க. 2 பில்லோ, அப்புறம் ஒரு போர்வை, அப்புறம் வந்துட்டு ஒரு ஃபேன் வந்து வச்சுருக்காங்க. அப்புறம் நம்மளுக்கு நைட் லேம்ப் மாதிரி 2 லேம்ப் வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. இது வந்து இன்னொரு ரூமு. இந்த ரூம் வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இங்கேயுமே வந்து ஏசி போடலை. இது ஒரு மாதிரி ஆர்ச் மாதிரி இருக்குது. அதை ஒட்டி தான் கட்டில் வச்சுருந்தாங்க. படுத்துட்டு இந்த சைடுமே நம்மளுக்கு வந்துட்டு அந்த வெளியில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்கலாம். இதுவும் ரொம்ப அழகாக இருந்தது இந்த ரூமும். ஸோ நாங்கள் வந்துட்டு 2 ரூம் இருக்கிற மாதிரி போட் வந்து பிடிச்சிருந்தனால எங்களோட 2 ரூம் இது. இங்கேருந்து பார்த்தாலும் நம்மளுக்கு ரொம்ப அழகான ஒரு வியூ வந்து நம்மளுக்கு கிடைக்கும். படுத்துகிட்டே நம்ம வந்து அழகாக போட் ஹவுஸில் நம்ம இருந்துட்டு சூப்பராக நம்மளோட வியூ வந்து பார்க்கலாம். இங்கே இதோட டாய்லெட் வந்து இப்படி இருந்தது. ரொம்ப சின்னதாக அழகாக இருந்தது. ஒரு அழகான ஒரு பிக்சர் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அது வாசல் சின்ன இங்கேயுமே வந்து ஒரு நைட் லேம்ப் வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராகவே இருக்குது 2 ரூமுமே. நாங்கள் ஈவினிங் டைமில் எங்களுக்கு வந்துட்டு டீ கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸு பஜ்ஜி வந்து கொடுத்துருந்தாங்க. இது வந்து ஏந்திரம் பழ பஜ்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏந்திர பழம் இருக்கு இல்லையா, அதில் வந்து இந்த பஜ்ஜி செஞ்சுருப்பாங்க. ஒரு சிலருக்கு வந்து கண்டிப்பாக இது ரொம்ப பிடிக்கும். ஆனால் நம்ம சைடில் வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய் பஜ்ஜின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி தான். நாங்கள் ஆல்ரெடி வந்து கொஞ்சம் நிறைய ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு போனனால நாங்கள் அதையுமே வந்து கொஞ்சம் ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ்லாம் வந்து சாப்பிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 5:30க்கு எல்லா போட்டுமே ஆலப்புழாவில் ஒவ்வொரு வீட்டுக்கு எதிர்த்தாப்பில் இந்த சார்ஜ் போடுறதுக்கான இந்த வயர் இருக்குது பாருங்கள், அந்த இதில் வந்துட்டு தான் நம்மளுக்கு வந்துட்டு சார்ஜ் போட்டு லைட்டெல்லாம் வந்து ஆன் ஆயிரும். கரெக்டாக 5:30க்கு போட்டிங் வந்து போகாது. எல்லா போட்டுமே அழகாக வந்து லேண்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா 5:30க்கு போட் நின்ற பிறகு போட்டை விட்டு நம்ம வெளியில் வந்துட்டு அழகான இந்த ஆலப்புழா ஊரை வந்து நம்ம சுற்றி பார்க்கலாம். நம்மளுக்கு ஏதாவது ஆட்டோ அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரணுன்னாலும் அவங்களே வந்து நம்மளுக்கு பண்ணுவாங்க. இல்லை இப்போ நாங்கள் நடந்து போகிறோம் இல்லையா, இது மாதிரி நீங்கள் இந்த ஓரமாகவே நீங்கள் நடந்து போனீங்க அப்படின்னா கொஞ்சம் லாஸ்ட்டில் மெயின் ரோடு வந்துடும். அங்கே நம்மளுக்கு ஆட்டோ எல்லாம் கிடைக்கும். நம்ம போக வேண்டிய இடத்துக்கெலாம் நம்ம சுற்றி பார்த்துட்டு திரும்பியும் நம்ம போட்டிங்க்கு நம்ம வந்துடலாம். ரொம்ப ஒரு அழகான இடம். இங்கே ஆலப்புழாவில் நம்மளுக்கு பீச்செல்லாம் இருக்குது. அப்படி நீங்கள் ஆலப்புழா போட் ஹவுஸுக்கு வந்துட்டு நீங்கள் 1 டே ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்டே பண்ணிங்க அப்படின்னா ஈவினிங் டைம் உங்களோட போட் வந்து இந்த மாதிரி தான் கண்டிப்பாக வந்து நிற்கும் ஒரு 5:30க்குலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஆலப்புழாவை நீங்கள் அழகாக சுற்றி பார்த்துட்டு நைட்டு அழகாக டிஃபனுக்கு வந்து நீங்கள் கரெக்டான டைமுக்கு வந்துட்டால் நம்மளால் வந்துட்டு ஆலப்புழாவை நிறைய இடங்களை சுற்றி பார்த்த ஒரு அனுபவம் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நாங்கள் வாக்கிங் தான் போயிட்டுருக்கோம். கரெக்டாக இப்போ 5:45 ஆயிடுச்சு. இன்னொரு போட் வந்து அழகாக போய் ஒரு ஓரமாக வந்து லேண்ட் ஆகுது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த போட் இங்கே தான் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஆல்ரெடி வச்சுருக்காங்க, நம்பர்லாம் குறித்து. அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டெல்லாம் வரிசையாக நிற்க ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட எல்லா போட்டுமே இப்படி தாங்க அழகாக ஒரு வீட்டுக்கு முன்னாடி சார்ஜ் வந்து அதில் போட ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் போட்டோட லைட் எல்லாமே ஆன் ஆக ஆரம்பிக்குது. ஏசி வந்து 8 மணிக்கு நம்மளுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க போட. டிவி முதற்கொண்டு நம்மளுக்கு ஒரு 6:30 போல் தான் டிவி எல்லாமே நம்மளால் பார்க்க முடியும். நாங்கள் இப்போ வாக்கிங் போயிட்டுருக்கோம். அப்படியே கரை ஓரமாக நடந்து போகிறதுல ரொம்ப எங்களுக்கு சந்தோஷமாக இருந்தது. அது மட்டும் இல்லை, விதவிதமான போட்டு வந்து நம்மளால் பார்க்க முடியுது. எல்லா போட்டில் இருந்துமே எல்லாருமே வந்து வாக்கிங் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து ஆட்டோ பிடிச்சி பீச்சுக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் அப்படியே மெதுவாக வாக்கிங் போகிறப்போ ஒரு வீட்டுக்கு முன்னாடி நிறையா மாங்காய் இருந்தது. மாங்காவை பார்த்தோன்னே எங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. இந்த போட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது, நல்லா பெருசாக இருந்தது. அப்படியே மெதுவாக என்னோடய பாப்பாவும் மெதுவாக நடந்து போயிட்டுருக்காங்க. நான் வந்து பின்னாடி போயிட்டுருந்தேன்.
நாங்கள் கேட்டுட்டு தான் வந்தோம். நம்ம ஈவினிங் டைமில் கரெக்டாக 5:30க்கு நம்ம போட் நின்ற பிறகு நம்ம போயிட்டு எத்தனை மணினாலும் நம்ம வரலாம். அது வந்துட்டு நம்ம போட் ஓட்டுறவங்கள்ட்ட நம்ம எல்லாமே சொல்லிட்டு போகணும். இல்லை அவங்களே நம்மளுக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஆலப்புழாவை நம்ம சூப்பராக சுற்றி பார்க்கலாம். ரோடுமே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதே மாதிரி தான் ஆப்போசிட் சைட்லையுமே ஒரு அழகான ரோடு போகுது. அது வந்து நம்ம ஏறுறப்ப அந்த சைடில் தான் ஏறி இருப்போம். இது வந்து நம்மளுக்கு இந்த ஓரமாக வந்து ஸ்டாப் பண்ணிடுறாங்க. இது ஃபுல்லாகவே வீடுகள் தான் அமைஞ்சிருக்கு. நல்லா இருக்குது எல்லா வீடும். அதுக்கப்புறம் நாங்கள் நல்லா சுற்றி பார்த்துட்டு எங்களோட போட்டுக்கு நாங்கள் வந்துட்டோம். ஒரு 7:30 போல் வந்திருந்தோம். பார்த்திங்கன்னா எல்லா போட்டுமே அவ்வளோ ஒரு அழகாக லைட்டிங்கில் சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. அங்கங்கே பாருங்கள், இது எல்லாமே வந்து வீடு கிடையாது, எல்லாமே போட்டு தான். அங்கங்கே எல்லா போட்டுமே வந்து நிற்க தான் நிப்பாட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக உள்ள எல்லாமே லைட்டிங் போட்டு பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. நிறைய இடத்துல பாட்டு சத்தம், டான்ஸ் எல்லாமே ஆடிட்டுருக்காங்க. அதுவும் குரூப்பாக வந்தால் கண்டிப்பாக பயங்கர சந்தோஷமாக தான் இருக்கும் இல்லையா? இந்த போட் ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த போட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபாரினர்ஸ் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்க எல்லாருமே வந்துட்டு அப்போயே வந்து வெளியே போயிட்டாங்க குரூப்பாக. நாங்கள் மேலே உட்காந்துட்டு ஜாலியாக உட்காந்து விளையாண்டுட்ருந்தோம். எங்களுக்கு கீழே வந்து சாப்பாடு ரெடி ஆகிட்டுருக்கு அப்படின்னாங்க. என்ன சாப்பாடு எங்களுக்கு அப்படின்னா, இன்றைக்கி நைட்டு வந்துட்டு சப்பாத்தி, அதுக்கப்புறம் சிக்கன் கிரேவி, அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சோண்டு குருமா, மதியம் சாதம் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சாம்பார் சாதம், அது போக வந்துட்டு ஒரு பொரியல் எல்லாமே வந்து ரெடி ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் நைட்டு டிஃபனுக்காண்டி காத்துட்ருந்தோம். நாங்கள் ஜாலியாக வந்துட்டு மேலே உட்காந்துட்டு கதை பேசிட்டு நல்லா இந்த போட் ஹவுஸில் உட்காந்துட்டு ரொம்ப நாங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருந்தோம். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அருமையான ஒரு ட்ரிப்பாக இருந்தது எங்களுக்கு. வருஷத்தில் ஒரு தடவையாக அல்லது எப்படியாவது லைஃப்பில் ஒரு தடவையாவது இந்த ஆலப்புழாவுக்கு கண்டிப்பாக ஒரு தடவை நீங்கள் விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். ரொம்ப ஒரு அருமையான ட்ரிப்பு. ஒன் டே நம்ம போட் ஹவுஸில் தங்கணும் அப்படின்னா அதுவும் ஒரு ஜாலியாக தான் இருக்கும். இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா மார்னிங் எங்களுக்கு வந்துட்டு போட்டு 8 o'clock வந்து எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் இன்னும் நாங்கள் அதாவது ஃபஸ்ட்டு நம்மளை வந்துட்டு ஒரு சைடு கூட்டிகிட்டு போய் காமிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சைடு நம்மளை மார்னிங் வந்து கூட்டிகிட்டு போவாங்க. ஏன்னா நம்ம 11 o'clock தான் நாங்கள் ஏறணும் போட்டில். ஸோ அடுத்த நாள் மறுநாள் 11 o'clock தான் எங்களுக்கு வந்துட்டு போட்டிங் வந்து முடியுது. அதனால் இன்னொரு சைடு எங்களை கூட்டிகிட்டு போயிட்டு தான் இறக்கி விடுவாங்க. இப்போ எங்களுக்கு டிஃபன் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி தான் எல்லா போட்லேயும் வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லோரும் உட்காந்து நைட் டிஃபன் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எல்லோரும் சாப்பிட போகிறோம். எங்களுக்கு டிஃபன் தயாராகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. என்னோடய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நைட்டு நாங்கள் தூங்க போகிறோம் போட் ஹவுஸில். ரொம்ப ஹாப்பியாகவே இருக்குது. தொடர்ந்து அடுத்த நாள் காலையில் 8 மணிக்கு எங்களோட போட் வந்து மூவ் ஆயிரும் அப்படின்னாங்க. ஸோ நான் நாளைக்கு காலையில் என்னென்ன அப்படிங்கிறத வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் பாய்.